இன்னைக்கு நம்ம பார்க்குறது கிரியேட்டிவ் தமிழா சேனல், கிரியேஷன்ஸ் தமிழா சேனல். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இது வந்து எஸ்பிஜி கிரியேஷன்ஸோட ஒரு இன்னொரு சேனல். நான் என்னோடதுனா 2 சேனலுமே அதில் வந்து சயின்ஸ் ப்ராஜெக்டும் கிராஃப்ட் ஒர்க்கும் பண்ணுறேன். இந்த கிரியேஷன்ஸ் தமிழால் வந்து நான் அன்பாக்சிங் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு வீடியோ கீழே உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனும் அது கூட பெல் சிம்பிளும் இருக்கும். ரெண்டையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உடனே அப்டேட் ப்ரூஃப்லாம் அவங்க ஃபோனுக்கு வரும். இப்போ ஓப்பன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நாய்ஸ் கேன்சலிங் மைக்ரோஃபோன். அதாவது நம்ம யூடியூப்பில் இல்லை டிக்டாக்லலாம் வீடியோ எடுத்தோம்னா நம்மளுக்கு நாய்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ ஃபோனில் பண்ணோம்னா மைக்கில் பக்கத்தில் யாராவது ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க, குக் பண்ணுவாங்க, அந்த சவுண்ட் கேட்கும். ஆனால் இந்த நாய்ஸ் கேன்சலிங் மைக்ரோஃபோன் வச்சு நம்ம ஈஸியாக அதை கேன்சல் பண்ணிடலாம். அந்த மாதிரி நாய்ஸே வராது. இது வந்து காலரில் மாட்டுறது, அதனால இது காலர் மைக்ரோஃபோன். இப்போ வந்து இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் காலரில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு கிளிப் தந்துருக்காங்க, ஒரு ஸ்பான்ஸ் தந்துருக்காங்க. நீங்கள் இந்த மைக் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒர்க் ஆகாது. ஏன்னு கேட்டால் இந்த ஸ்பான்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த இடத்துல ஒரு வாஷர் மாதிரி இருக்கும், ஒரு போல்ட் மாதிரி இருக்கும். அந்த போல்ட்டை நீங்கள் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டாங்கன்னா மைக்குக்கு கொஞ்சம் ஏர் போகிற மாதிரி நம்மளோட வாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அந்த இடம் க்ளோஸ் ஆகிடும். அதனால நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது எதுவுமே கேட்காது. இப்போ வந்து இதோட நீளம் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் இது சிறுசு தான். நீங்கள் பக்கத்தில் வச்சு தான் வீடியோ பண்ண முடியும். பட் நீங்கள் இந்த யூ கனெக்டர்னு ஒன்று இருக்குது, அது வாங்கிட்டு இதில் அட்டாச் பண்ணிவிட்டு டபுள் ஆடியோ கேபிள்னு இருக்குது, அதை போட்டுட்டு நீங்கள் அப்படியே இப்படி தரையில் இப்படி வச்சுக்கலாம். நேரத்தில் இப்படி வச்சுட்டு இதான் தரையினா நேரத்தில் இப்படி வச்சுட்டு அந்த வயர் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது ஒரு 3 மீட்டர்ஸ்க்கு இருக்கும். நீங்கள் ஃபோனில் ட்ரைபாடை வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ அந்த நாய்ஸ் கேன்சலிங் மைக் பற்றி நான் உங்களுக்கு வந்து லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரி, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டிக்டாக், யூடியூபுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி ட்ரைபேட். அடுத்த ப்ராடக்ட் நம்ம ட்ரைபாட் பார்க்கலாம். அதுவும் இதுலேயே தான் இருக்குது. நம்ம பிரிக்க தேவை ஒரு பாக்ஸ். நான் கூட பாக்ஸில் வரும் இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியாக இருக்குது. வச்சுக்கலாம், ஸ்லீப் வைஸும் வச்சுக்கலாம். அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாருக்குமே செல்ஃபி ஸ்டிக் தெரியும். ஏன்னா செல்ஃபி ஸ்டிக் வச்சு வெளியிலலாம் எங்கேயாவது போனீங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்கு அதில் இந்த ஸ்டாண்ட் இருக்கும், ஃபோன் ஸ்டாண்டு. இதில் வந்து டிஎஸ்எல்ஆர் கேமராவும் மாட்டிக்கலாம், ஆல்வேஸ் நம்ம ஃபோன்ஸும் மாட்டிக்கலாம். அதை வந்து இங்கே வந்து ஒரு
இப்போதைக்கு இவ்வளோதான் இருக்கான்னு நினச்சேன். பட் இங்கே ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூ இந்த ஸ்க்ரூவை நம்ம லூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா இங்கே ஒரு அலுமினியம் பைப் வரும். ஃபுல்லாக இந்த ஸ்க்ரூ ரொட்டேட் ஆகுது. இப்படி ஒரு பைப் வரும். கீழே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இருக்கும். மூணு பக்கமே இருக்கும். என்றைக்குமே எந்த பொருள் நான் வாங்கினாலும் நம்ம இதில் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்க்கணும். அதாவது எவ்வளோ ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் போனீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறீங்கன்னா அது கீழே உங்களுக்கு ரேட் கொடுத்துருப்பாங்க. ரேட்னா விலை இல்லை, 5 ஸ்டார்ஸ் எடுத்திருக்கு. அவங்களோட டிஸ்கிரிப்ஷனை பார்க்கணும். நீங்கள் இந்த ப்ராடக்ட் ரொம்ப வேஸ்ட், இது வாங்காதீங்க, வேஸ்ட் ஆஃப் காஸ்ட். அதனால் எப்பயுமே எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் டிஸ்கிரிப்ஷனை பார்த்து வாங்குங்க. ஓகே, நம்ம அதை பற்றி முடிச்சிடலாம். இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ப்ராடக்டை வந்து இன்னொன்று ஒன்று சொல்ல போகிறேன். இந்த ப்ராடக்ட் உடையும்னா ரொம்ப இதாக இருக்குது. இந்த மாதிரி உடஞ்சிக்கிறோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. 3 பக்கமும் உடஞ்சாலும் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இந்த பைப்பும் இதாகும், உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம அதை திருப்பி இப்படி மாட்டிடணும். இவ்வளோதான். இந்த இதை இப்படி வச்சுட்டு 3 பக்கம் உடஞ்சிச்சுன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இந்த இதை இப்படி அமுக்கணும்னா மாட்டிக்கலாம். அவ்வளோதான். அதனால் பயப்படாதீங்க. கமெண்ட்டில் வந்து நீங்கள் ப்ரோ இது உடஞ்சிருச்சு ப்ரோ, நீங்கள் சொல்லி தான் நான் வாங்கினேன், நீங்கள் கேரண்டி தருவீங்களா ப்ரோ அப்படின்லாம் போட்டுறாதீங்க ப்ளீஸ். இந்த ஸ்க்ரூ வந்து ஓவர் டைட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே கூட ஒன்று இருப்பாங்க. இதை ரொம்ப லூஸ் பண்ணிங்கன்னா இந்த கேப்பில் இருக்க நட்டு விழுந்துடும். எல்லாத்துலேயுமே அந்த நட்டு இருக்குது. அதனால் நீங்கள் எப்பயுமே இது பண்ணும்போது இந்த ரோலில் கூட நட்டு இருக்குது பாருங்களேன். அதனால் எப்பயுமே எதையும் ஃபுல்லாக இது பண்ணாங்க. இதுக்கு வந்து இந்த வந்து காடாக இருக்குது. அதனால் இந்த நட்டு வந்து விழுகாது. இந்த இதுக்கெலாம் நட்டு விழுந்துடும் கீழே. பட் நீங்கள் ஈஸியாக மாட்டிடலாம். அது மாட்ட முடியல ப்ரோ, எனக்கு எப்படின்னு ஒரு வீடியோ பண்ணி காமிங்கன்னு சொன்னால் நான் வீடியோ பண்ண தயார். ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். எனக்கே அவுந்துருச்சு. நானே ரிட்டர்ன் பண்ணலான்னு இருந்தேன். நான் கொஞ்சம் யோசித்தேன், நம்ம இது ஏன் வருதுன்னு ஃபுல்லாக கழட்டி பார்த்தேன். அப்போ நட்டு வந்துருச்சு. அப்போ இந்த புஷ்ஷை நான் தள்ளிட்டு உள்ள ஸ்க்ரூ தான், இது வெறும் டை தான். அதனால ஒரு பிரச்சனை இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் என்னைய பொறுத்த வரையும் குட் ப்ராடக்ட், குட்டில் பியூட்டிஃபுல் ப்ராடக்ட். இந்த மைக்கும் இந்த ட்ரைபாடும் இதை நீங்கள் வெளியில் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஓகே, பாய் பாய், தேங்க்யூ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.